வாங்க ஈகான் பில்லிஸ் காலிஃப்ளவர் ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 1/3 ஆனியன், 5 கிரீன் சில்லிஸ், 6-8 பூண்டு பல், 1/4 கப் ஈகான் பில்லிஸ் நெத்திலி கருவாடு, 2 கப் துருவிய காலிஃப்ளவர். இப்போ பச்சை மிளகா, பூண்டு, வெங்காயம் இதை போட்டு இது மாதிரி இடிக்கலில் இடிச்சுக்குங்க. இப்போல கொஞ்சம் 1-2 இடித்தா போதும். இப்போ வாங்க எப்படி சமைக்கலான்னு பார்க்கலாம். அடுப்பில் இண்டக்ஷன் குக்கரில் மேஜிக் பாட் குக்கரை எடுத்து வச்சுட்டு இதில் 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் போட்டுட்டு முதல்ல ஈகான் பில்லிஸை அதில் தூவி விட்டுருங்க கீழே. அப்போ தான் அது முறுமுறுன்னு பொரிச்சிருக்கும். அதுக்கு மேலே நம்ம இடித்து வச்சுருக்கிற வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் அதில் சமமாக பரப்பி விட்டு போட்டுடுவோம். அதை பரப்பி விட்டு போட்டுட்டு அதை நல்லா பரப்பி விட்டுட்டு அதுக்கு மேலே காலிஃப்ளவர் துருவலை அதுக்கு மேலே போட்டுடுவோம். தண்ணி எதுவும் போட வேணாம். இதையே நல்லா பரப்பி விட்டுட்டு 2 முட்டை உடைச்சி அதுக்கு மேலே அழகாக கீழே இறங்கிடாமல் அந்த முட்டை மேலே ஊற்றிட வேண்டியது. மேலே ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு இப்போ குக்கரை மூடி வச்சுருவோம். உப்பு போட்டுட்டு குக்கரை முடிச்சு வச்சுருவோம். மூடி வச்சுட்டு ஒரு விசில் போதும். ஒரு விசில் முடித்தோன்னே வாங்க திறந்து பார்க்கலாம். ஒரு விசில் ஒரு 2 நிமிஷத்தில் வந்துடும். திறந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக வெந்திருக்குது. முட்டையும் அழகாக இருக்குது. இப்போ அழகாக அதை கிண்டி விடுங்க. கீழே அடியில் கொஞ்சம் சாரிங் இருக்கும். நல்ல ஒரு மெரூன் கலரில் எல்லாம் சேர்த்து அழகாக கிண்டி விடுங்க. கிண்டி விட்டால் நம்மளுக்கு ஒரு சூப்பரான ஈகான் பில்லிஸ் ஃப்ரைட் காலிஃப்ளவர் ரைஸ் சூப்பராக நம்மளுக்கு கிடச்சிருச்சு. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்த்து ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் அழுத்திடுங்க. தேங்க்யூ வெரி மச்.